ஹாய், குட் ஈவினிங். இப்போ ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா, ஒரு 55 ஏஜ்டான ஒரு லேடி பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கை வந்து போச்சுன்னு சொல்லி. என்னென்னு பார்த்தா, இந்த லேடி வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க. ஆந்திராவில் இருந்து வேறு ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்துருக்காங்க. இவங்க ட்ராவல் பண்ணும்போது ஜன்னலுக்கு பக்கத்தில், விண்டோக்கு பக்கத்தில் தான் இவங்களோட கையை வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்துருக்காங்க. திடீர்னு என்னாச்சு, சடனாக வந்து ஆப்போசிட்லேருந்து வந்த ஒரு டெம்போக்காரன் வந்து இந்த அம்மா கையில் வந்து உரசினதில் இவங்களோட கை வந்து துண்டாக கட்டாகி வந்து வெளியில் வந்துருச்சு. உடனே அலறி அடித்து அழுதுருக்காங்க. பக்கத்தில் உட்காந்துருந்த பேசஞ்சர்ஸ், பயணிகள் மற்றும் கண்டக்டர், டிரைவர்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், சடனாக வந்து இந்த அம்மா வந்து மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை கூட பண்ணாமல் அந்த அம்மாவோட ஹிஸ்ட்ரியை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. எந்த ஊர், எங்கேருந்து வர்றீங்க, அது இதுன்னு ஹிஸ்ட்ரியை கேட்டுட்டு ஒரு 1 hour 1.5 hours மேலே அந்த அம்மா வந்து பஸ்ஸில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. டைமும் சுச்சுவேஷனும் எந்த நேரம் வேணாலும் மாறும். ஸோ பி கேர்ஃபுல். ட்ராவல் பண்ணும்போது ஸ்பெஷலி இந்த கையை வெளியில், விண்டோ சீட்டுக்கிட்ட உட்காந்துட்டு கையை வெளியில் போட்டு ட்ராவல் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். கேர்ஃபுல்லாக இருங்க.